தமிழ் பயோடெக் யூடியூப் சேனல். நான் உங்கள் சுஷ்மா மார்சலின். ஸோ இன்றைக்கி என்னோட டாபிக் என்னன்னா டிஎன்ஏ, டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் ஆசிட். இதான் நான் இன்றைக்கி எடுக்க போகிறேன். ஸோ டிஎன்ஏனா என்ன? நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஹியூமன் ஆர்கானிசமும் சரி, எந்த ஒரு ஹியூமனாகவும் சரி, எந்த ஒரு ஆர்கானிசமுமே சரி, எதில் மேடாக இருக்குன்னா செல்லால் தான் மேடாக இருக்குது. ஸோ செல் இஸ் த பேசிக் ஸ்ட்ரக்சரல் அண்ட் ஃபங்க்ஷனல் யூனிட் ஆஃப் ஆல் லிவிங் ஆர்கானிசம்ஸ். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இந்த செல்லுக்கு செல்லுக்குள்ளாடி நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கும். லைக் லைசோசோம்ஸ், மைட்டோகாண்ட்ரியா, நியூக்ளியஸ், இந்த மாதிரி நிறைய இருக்கும். அது மாதிரி ஒரு நியூக்ளியர் மெட்டீரியல் தான் நம்ம டிஎன்ஏன்னு சொல்லுவோம். அதாவது டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் ஆசிட்னு சொல்லுவோம். டிஎன்ஏ அண்ட் ஆர்என்ஏ. ஸோ டிஎன்ஏ பார்த்தீங்கன்னா ஹையர் ஆர்கானிசம்ஸில் எல்லாமே டிஎன்ஏ இருக்கும். ஹையர் ஆர்கானிசம்னா என்ன சொல்லலாம்? பிளான்ஸ், அனிமல்ஸ், இப்போ ஹியூமன் பீயிங்ஸ். லோவர் ஆர்கானிசம்ஸ்லேயுமே டிஎன்ஏ இருக்கும். ஓகேவா? ஸோ பாக்டீரியாவில் எல்லாமே கண்டிப்பாக டிஎன்ஏ இருக்கும். வைரஸஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஆர்என்ஏ இருக்கும். ஸோ நமக்கு என்ன தெரியும்? டிஎன்ஏ ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட் நியூக்ளியர் மெட்டீரியலுங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். பட் அப்படி கிடையாதுங்க. டிஎன்ஏல கூட டபுள் ஸ்டாண்டர்டும் இருக்குது, சிங்கிள் ஸ்டாண்டர்டும் இருக்குது. ஹையர் ஆர்கானிசம்ஸில் எல்லாமே டிஎன்ஏ டபுள் ஸ்டாண்டர்ட் ஃபார்மில் தான் இருக்கும். பட் இன் லோவர் ஆர்கானிசம்ஸில் எல்லாமே சிங்கிள் ஸ்டாண்டர்ட் டிஎன்ஏ கூட அவைலபிளாக இருக்கும். ஸோ ஆர்என்ஏ பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருப்போம்னா சிங்கிள் ஸ்டாண்டர்ட் தான் இருக்குது ஆர்என்ஏல. ஆனால் ஆர்என்ஏயுமே சிங்கிள் ஸ்டாண்டர்ட் கிடையாதுங்க. சில வைரஸஸில் எல்லாமே, அனிமல் வைரஸஸில் எல்லாமே டபுள் ஸ்டாண்டர்ட் ஆர்என்ஏ கூட இருக்கும். ஸோ இப்போ நம்ம டிஎன்ஏ பற்றி வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கெமிக்கல் காம்போசிஷன் ஆஃப் டிஎன்ஏ மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ டிஎன்ஏயோட பேசிக்ஸ் மட்டும்தான் நான் இப்போ எடுக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டிஎன்ஏ, டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் ஆசிட்னு சொல்லுவோம். அதை நம்ம டிஆக்சி ரிபோட்டிக்ஸ்னு கூட சொல்லலாம். ஸோ டிஎன்ஏக்கு 2 நேம் இருக்கும். ஒன்று டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் ஆசிட் அண்ட் இன்னொன்று டிஆக்சி ரிபோட்டிக்ஸ்னு சொல்லுவோம். ஸோ ஒரு கெமிக்கல் காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா அதை நம்ம 3ஆக டிவைட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பெண்டோ சுகர், பாஸ்பேட் குரூப் அண்ட் நைட்ரோஜனஸ் பேஸ். இது எல்லாமே டீட்டெயிலாக நம்ம டிஎன்ஏவோட ஸ்ட்ரக்சர் படிக்கும்போது பெண்டோ சுகர்னா என்ன, பாஸ்பேட் குரூப்ஸ்னா என்ன, எல்லாமே கிளியராக பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம அதில் என்னென்ன காம்போசிஷன் இருக்குங்கிறத மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ நைட்ரோஜனஸ் பேஸை நம்ம 2ஆக டிவைட் பண்ணிக்கலாம். எப்படின்னா பியூரின்ஸ் அண்ட் பைரிமிடின்ஸ்னு நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பியூரின்ஸ்க்கு கீழே எதெல்லாம் வரும்னா அடினைன் அண்ட் குவானைன் வரும். அண்ட் பைரிமிடின் கீழே தைமைன் அண்ட் சைட்டோசைன் வரும். ஸோ இந்த பியூரின்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெட்ரோசைக்ளிக் அண்ட் 2 ரிங்டு பேஸஸாக தான் இருக்கும். அண்ட் பைரிமிடின் எப்போவுமே 1 ரிங்டு பேஸாக தான் இருக்கும். ஸோ இவ்வளோ தான் நம்ம இவ்வளோ காம்போசிஷன் தான் நம்ம டிஎன்ஏக்குள்ளே இருக்கிற காம்போசிஷன்ஸ். ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா நியூக்ளியோசைட்ஸ் அண்ட் நியூக்ளியோடைட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நியூக்ளியோசைட்னா என்னென்னா பெண்டோ சுகர் ப்ளஸ் நைட்ரோஜனஸ் பேஸ். பெண்டோ சுகரும் நைட்ரோஜனஸ் பேஸும் சேர்த்தது தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா நியூக்ளியோசைடுன்னு சொல்லுவோம். ஸோ இங்கே பார்த்தோம் இல்லையா, பெண்டோ சுகர் நைட்ரோஜனஸ் பேஸ். ஸோ இது ரெண்டும் சேர்த்து தான் நம்ம நியூக்ளியோசைடுன்னு சொல்லுவோம். அண்ட் தென் நியூக்ளியோடைட்ஸ். நியூக்ளியோடைட்ஸ் என்னன்னா இந்த நியூக்ளியோசைட் ப்ளஸ் பாஸ்பேட் குரூப், இது ரெண்டும் சேர்த்து தான் நம்ம நியூக்ளியோடைட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் நியூக்ளியோசைட்ஸ் அண்ட் நியூக்ளியோடைட்ஸோட ஒரு பேசிக்கான ஒரு கான்செப்ட். ஸோ அப்புறம் இதில் ஒரு மெயினான ஒரு கான்செப்ட் என்னன்னா சர்காஃப் ஈக்குவலன்ஸ்லாம். ஸோ சர்காஃப்ங்கிறது எர்வின் சர்காஃப்ங்கிறவர் நிறைய டைம்ஸ் டிஎன்ஏல இருக்கிற காம்போசிஷனை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாரு. லாஸ்ட்டாக பேப்பர் குரோமட்டோகிராஃபி பண்ணும்போது 1948 அவருக்கு என்ன தெரிய வரும்னா A+T = G+C, அதாவது பியூரின்ஸ் = பைரிமிடின்னு அவர் கண்டுபிடிச்சாரு. எந்த ஆர்கானிசமாக இருந்தாலும் சரிங்க, ஹையர் ஆர்கானிசமாக இருந்தாலும் சரி, லோவர் ஆர்கானிசமாக இருந்தாலும் சரி, பியூரினோட காம்போசிஷனும் பைரிமிடோட காம்போசிஷனும் ஈக்குவலாக தான் இருந்திருக்கு. அதாவது A+Tயும் G+Cயுமே ஈக்குவலாக இருந்திருக்கு. அதை ரெண்டையும் நம்ம டிவைட் பண்ணும்போது அதோட வேல்யூ நமக்கு 1 தான் கிடைக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, AT கண்டனும் GC கண்டனும் ஆர்கானிசம் வேரி ஆகும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எப்படின்னா GC கண்டென்ட் லோவர் ஆர்கானிசம்ஸில் அதிகமாக இருக்கும். அதாவது பாக்டீரியா வைரஸஸில் எல்லாமே GC கண்டென்ட் அதிகமாக இருக்கும்னு, AT கண்டென்ட் ஹையர் ஆர்கானிசம்ஸில் அதிகமாக இருக்கும். அதாவது பாக்டீரியா வைரஸஸில் எல்லாமே AT கண்டென்ட் கம்மியாக இருக்கும். அதாவது அடினைன் அண்ட் தைமின் கண்டென்ட் கம்மியாக இருக்கும். குவானைன் அண்ட் சைட்டோசின் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அதே இது பிளான்ட்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா AT கண்டென்ட், அடினைன் தைமின் கண்டென்ட் அதிகமாகவும் குவானைன் அண்ட் சைட்டோசின் கண்டென்ட் கம்மியாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் கெமிக்கல் காம்போசிஷன் ஆஃப் டிஎன்ஏ. ஈஸியாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம புக்கில் ரீட் பண்ணும்போது ரொம்ப டஃப்பாக இருக்கும். பட் இந்த மாதிரி எழுதி படிச்சுக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ இதை நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ் போஸ்ட் பண்ண உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். தேங்க்யூ.